வெல்கம் டு ஜஷாஸ் கிச்சன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி மீல் மேக்கர் வெஜ்ஜு கபாப். எங்கள் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 100 கிராம் மீல் மேக்கரு, அது ஒரு பவுலில் போட்டு நல்லா கொதிக்க வச்ச வெந்நீர் அதில் ஊற்றி 1 மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கணும். அது நல்லா பெருசாக ஊறி வரும். அப்போது 2-3 தண்ணி போட்டு அலசிட்டு நல்லா புழிஞ்சி எடுத்துக்கணும். அது புழிஞ்சி எடுத்ததை மிக்ஸி ஜாரில் மாற்றி கொஞ்சம் பல்சில் விட்டு கொஞ்சம் குறப்பாக அரைச்சிக்கணும். ரொம்ப நைஸாக வேணாம். இப்போ அரைச்ச பிறகு ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு அதே மிக்ஸி ஜாரில் 2 வெங்காயம், 1 பச்சை மிளகாய், 1 கைப்பிடி அளவு மல்லி புதினா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 ஸ்பூனு போட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி அரைச்சாச்சு. அந்த மசாலாவை இதில் சேர்த்துடலாம். 1 வெங்காயம் நல்லா பொன்னிறமாக ஃப்ரை பண்ணி வச்சுருக்கோம். ஃப்ரை பண்ண வெங்காயத்தையும் மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சிட்டு அது கூட சேர்த்துட்டு மஞ்சள் தூள் 1 டீஸ்பூனு, ஜீரகத்தூள் 1 டேபிள் ஸ்பூனு, கரம் மசாலா 1 டேபிள் ஸ்பூனு, மிளகாத்தூள் தனி மிளகாத்தூள் 1 டேபிள் ஸ்பூனு, மிளகுத்தூள் 1 டீஸ்பூனு, தேவையான அளவு உப்பு, லெமனு 1 டேபிள் ஸ்பூனு, கார்ன்ஃப்ளவர் மாவு 2 ஸ்பூனு. எல்லாத்தையும் ஒன்றா சேர்ந்து மிக்ஸ் பண்ணிக்கிறோம். தண்ணி எதுவும் சேர்க்க வேணாம். இதுவே இப்போ கரெக்டாக வந்துருச்சு பாருங்கள். கடலை மாவு 3 ஸ்பூனு, அரிசி மாவு 1 ஸ்பூனு சேர்த்து எல்லாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்போ தான் கிறிஸ்பியாக வரும். அதனால் இது போல் கொஞ்சம் மாவு கையில் எடுத்து உருண்டை பண்ணி இது போல் சைஸில் நான் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்ட வடை மாதிரியும் தட்டி பண்ணலாம். நான் கபாப் மாதிரி செஞ்சுருக்கேன். நீங்கள் கட்லெட் போலையும் செய்யலாம், இல்லை கோலா உருண்டை போல் உருண்டையாகவும் செஞ்சுக்கலாம். எல்லாத்தையும் இப்போ ரெடி பண்ணி வச்சாச்சு. ஒரு தோசைக்கல்லை வச்சு அது சூடானோடனே அதில் 2 ஸ்பூன் ஆயில் விட்டு அதை ஒன்று அப்படியே போட்டு கொஞ்சம் செவந்தோடனே அப்படியே திருப்பி விட்டு இது போல் கலர் வந்தோடனே இதை பொரித்து எடுத்துக்கலாம். சுவையான மீல் மேக்கர் வெஜ் கபாப் ரெடி ஆகிடுச்சு. இதை செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ஸில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.